நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர் ஒருத்தர் அவரோட ஏர்பாட்ஸ் ஒர்க் ஆகலன்னு தூத்துக்குடியிலேருந்து நமக்கு கொரியர் போட்டிருக்காங்க. அதில் என்ன ப்ராப்ளம்ஸ் ரெடி பண்ணலாம் வாங்க. அவர் என்ன ப்ராப்ளம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸோட கேஸில் லெஃப்ட் சைடு மட்டும் தான் ஒர்க் ஆகுது, ரைட் சைடு ஒர்க் ஆகலன்னு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். லெஃப்ட் சைடு மட்டும் தான் லைட் எரியுது, அதாவது பேரிங் ஆப்ஷன் காட்டுது. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே ஒர்க் ஆகலை, சார்ஜும் ஏறல. நான் இப்போ ரைட் சைட் பட்ஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதில் லைட் எரியல, அதாவது சார்ஜர் சுத்தமாகவே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா பேட்டரி ப்ராப்ளம் தான், நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அதை மாற்றியாச்சு. இப்போ வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதான் ரைட் சைட் பட்ஸு. இப்போ நான் பட்ஸை வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். லைட் எரியுது, 2 பட்ஸுமே பக்காவாக ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி உங்களுக்கு எதனா ப்ராப்ளம் தான் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை நம்ம இப்போ சேஃபாக பேக் பண்ணி அவங்களுக்கு கொரியர் பண்ண போகிறோம்.